ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு சந்தோஷ் என்டர்டைன்மெண்ட். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, புதுசாக ஒரு கார் வாங்கியிருக்கோம். அந்த கார் எப்படிலாம் இருக்குது, அதோட மாடல் எப்படி இருக்குது, எப்படி ஓடுது, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்ப்போம். கார் நல்லாவே இருக்குது, சூப்பராக இருக்குது. காரு மாடல் நல்லா இருக்குது. வாங்க போவோம். கார் சூப்பராகவே இருக்குது பார்க்க. வாங்க ஓட்டி பார்ப்போம். வாங்க பார்ப்போம். நல்லாவே போச்சு. காரு சூப்பராக ஓடுது, நல்லா வேகமாக போகுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காமல் ஷேர் பண்ணிடுங்க.